நம்ம அடுத்தவங்க கூலிக்காரங்க வருவாங்கன்னு நினச்சி செஞ்சோம்னா நமக்கு அவ்வளவும் நஷ்டம். ரெண்டாவது விவசாயம் பண்ண முடியாது. ஏன்னா கூலிக்காரங்க பழைய மாதிரி இல்லை. இப்போ எல்லாம் தான் 100 நாள் திட்டம், 500 ரூபா கூலியோ 400 ரூபா கூலின்னு அங்கே போய் தூங்கிட்டு வராங்க. அதை விட்டுக்கிட்டு இங்கே வந்து களை வெட்டுனா வேகாத வெயில களை வெட்ட மாட்டாங்க, கஷ்டமாக இருக்கும். இந்த கஷ்டத்துக்கு மேலே அவங்க அதெல்லாம் போயிடுறாங்க. அதனால் அப்படியே வலுக்கட்டாயமாக கூப்பிட்டாலும் அதே கூலியை வந்து 400 ரூபா தரியான்னு கேட்பாங்க. ஆனால் அவங்க சொல்கிற டைமுக்கு தான் வருவாங்க, அவங்க சொன்ன டைமுக்கு தான் போவாங்க. அதில் என்னங்க வந்ததே லேட்டு இப்படி போகிறீங்களேன்னு கேட்டோம்னா நாளையிலேருந்து வரமாட்டானுவாங்க. ஏன் அவ்வளோ சின்ன பொண்ணு? நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சாவே இடத்த சுத்தமாக வச்சுக்கலாம். நம்ம என்ன பயிர் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அது செய்யலாம். இதுதான் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். அப்படி சுத்தி ஒரு இதுக்காக தனி ஒரு ஆள் ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு காட்டு. இந்த தென்னங்கன்று போண்டெல்லாம் வருதாம்பா. யாரோட சப்போர்ட்டும் கிடையாது, தனி ஒரு ஆள் பொறுமையா. ஆமாங்க, இதெல்லாம் வந்து நான் அந்த வாட்டர் போல இருக்கிறப்ப பைப்பு லைன் செஞ்சு பழக்கம். அந்த பழக்கத்தில் தான் எல்லாம் பைப்பு வாங்கி போட்டு அங்கங்கே ஒரு வால் வச்சு இன்றைக்கி ஒரு நாளைக்கு இந்த பக்கம் தண்ணி விடுறோமா, நாளைக்கு ஒரு நாள். ஏன்னா இப்போ வெயில் காலம் போரில் தண்ணி அந்த அளவுக்கு இல்லை. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி விட்டுட்டு இருக்கிறோம். மெயினாக ஒரு வாரத்துக்கு ஒரு தண்ணி தென்னங்கன்று காமிச்சிட்டு இருந்தால் போதும். அதுக்கு மேலே அந்த தென்னங்கன்றுக்கு இல்லாமல் பாதுகாப்பு சுடு சுடு. கஷ்டம் காதலுக்கு இஷ்டம், வெற்றி பெற வேண்டும் என்றால் காதல் எதையும் தாங்கிடுமே. முட்டும் கதவுகளை தட்டும், சறுக்கு விழும் பாதை எல்லாம் வெற்றி படியாய் மாற்றிடுமே. அண்ணாந்து பார்க்காமல் விண்மீனை வீழ்த்திவிடும், துணையாரும் இல்லாமல் ஜெயித்திடுமே. இது நெருப்பில் செய்த இரும்பு வளையமே, இருமனம் விரும்பி துணிந்து நுழையுமே. பயங்களும் தயக்கமும் விடுமுறை எடுத்திடுமே. வேரோடு வேர்வை ஊற்றி காதல் என்றும் வென்றுவிடும். பெரியோடு ஓடும் போது தடையை உடைத்து விடும். கடல் நீரை தேக்கும் போது உப்பாய்த்தானே மாறிவிடும். கண்ணீரை தேக்கும் காதல் முத்தாய் மாற்றிவிடும்.